அன்பான சகோதரே, අප සහෝදරය சகோதரியே, සහෝදරිය நான் உனக்காக நான் ஒரு நிமிடம் ஜெபிக்க போகிறேன். ඔබ විනාඩි යාත්‍රා කරන්නට යනවා. இந்த ஜெபத்தை நீ எங்கிருந்தாலும் கேட்டுப்பா. ඔබ අසාගෙන ඉන්න ස්ථානයේ ඉඳලා අසාගෙන ඉන්න. இந்த இருதயத்தில் ஒரு நிமிஷம் இயேசுவை விசுவாசித்துப்பா. ඒ අදවතේ ඔබ විනාඩියක් යේසුස් වහන්සේ ගැන කතා කරන්න. இயேசு ஒரு மதமா பார்க்காத. යේසුස් වහන්සේව ඔබ ආගමක් ලෙස බලන්න එපා. இயேசு ஒரு தெய்வமாப்பா. යේසුස් වහන්සේව ඔබ නිදහස් කරන කෙනෙක් ලෙස බලන්න. இயேசு நிச்சயமா உனக்கு விடுதலை தருவார். යේසුස් වහන්සේව නිදහස් කරයි. அன்போடு நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, යාපත් දෙවි පියාණනි, இந்த மண்டலத்திலே வாழ்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன். මේ ගම්මානේ ජීවත් වෙන සීල දෙන වහන්සේ ගස්තට බාර කරනවා. யாரெல்லாம் பொல்லாத ஐஸ் பவுடருக்கு அடிமையாக வாழ்கிறார்களோ කී දෙනෙක්ම අයිස් වලට කුඩු වලට ඇඹෑවිලා ජීවත් වෙනවද? அவர்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். පියාණනි, ඔන්ට නිදහසක් දුණු වෙනවා. யாரெல்லாம் விபச்சாரத்திலும் ஆண்டவரே தகப்பனை சூதாட்டத்துக்கும் அடிமையாக இருக்கிறார்களோ කී දෙනෙක්ද ස්වාමිනේ අනාචාර කමටද ඒ වගේම සූදු වලට ඇඹෑවී සිටින්නේ? அவர்கள் வெளியில வரும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ඔවුන්ගේ ජීවිත නිදහස් කරන්න කියලා මම යාඥා කරනවා. யாரெல்லாம் வியாதிகளோடு இருக்கிறார்களோ කී දෙනෙක් රෝගීව සිටිනවද? அவர்களுக்கு விடுதலை கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ඔවුන්ට නිදහස දෙන්න කියලා මම යාඥා දෙනවා. ஐஸ் பவுடர்களை வாழ்ந்து வந்து என்னால் விட முடியல என்று ஏக்கத்தோடு இருக்கிறார்களோ අනේ මං අයිස් වලින් මට නිදහස් වෙන්න බැහැ කියලා දුකින් සිටිනවද? அவர்களுக்கு விடுதலை கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். පියාණනි, ඔවුන්ට නිදහස දෙන්න කියලා අපි යාඥා කරනවා. இந்த பட்டணத்திலே මේ ගම්මානේ ஒரு அற்புதத்தை செய்வீராக, පියාණනි පුදුම දෙයක් කරන්න, ஒரு அதிசயத்தை செய்வீராக, ආශ්චර්ය දෙයක් කරන්න, ஒரு விடுதலையை கொடுப்பீராக, ගැලවීමක් දෙන්න, ஒரு சமாதானத்தை கொடுப்பீராக, සමාදානය දෙන්න, ஒரு அற்புதத்தை செய்வீராக. පුදුම දෙයක් කරන්න. அந்த இயேசு கிறிஸ்துவின் ඒ ජේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ நாமத்தினாலே නාමයෙන් இந்த இடத்துல இருக்கிற பாவங்களை அழிக்கிறேன். මේ ස්ථානයේ තිබෙනා සියලු නපුරු පාප අපි විනාශ කරනවා. அந்த இயேசுவின் நாமத்தினாலே ඒ ජේසුස් වහන්සේගේ නාමයෙන් இந்த பட்டணத்திலே வாழ்கிற ஒவ்வொரு வாலிபருக்கும் குடும்பத்திற்கும் விடுதலையை கொடுக்கும்படியாக මේ ஜெபிக்கிறேன். ගමේ ජීවත් වෙන තරුණයන්ද පවුලේ ඉන්න අයද නිදහසක් දෙන්න කියලා යාඥා කරනවා. இயேசுவின் நாமத்தினாலே ජේසුස් වහන්සේගේ නාමයෙන් ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே. යාඥා කරන යාපත් පියාණනි. ஆமென். විරෝන් කුට්ටිය. ඔව් දේවදූතයනි. අද දවසේ මේකනේ.